அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 நாட்களாக அபுதாபியில் நல்ல மழை. இந்த மழையோடு மழையை குறித்த செய்தியை தருகின்ற ஒரு திருக்குறளையும் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். மழையின் தேவையை வேண்டி வான் சிறப்பு என்கின்ற ஒரு அதிகாரத்தையே வைத்திருக்கின்றார். வானம் நின்று உலகிலே மழையை தருவதால் மண்ணுயிர்களுக்கு அந்த மழையெல்லாம் அமிழ்தம் போன்று என்கின்றார். வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரற் பாற்று. இந்த காணொளி உங்களுக்கு விருப்பமான காணொளினா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.